இருமல் மருந்து பாட்டிலை ஒரு நாகப்பாம்பு இரை என நினைத்து விழுங்கிவிட்டு அதை வெளியே கக்க முடியாமல் உயிருக்கு போராடியது. அந்த பாம்பை தன்னார்வலர்கள் மீட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வனப்பகுதிகளுக்கு சுற்றுலா செல்பவர்கள் மது குடித்துவிட்டு வீசி எறிந்து உடைக்கும் மது பாட்டில்கள் போன்றவை யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளின் கால்களில் காயத்தை ஏற்படுத்தி அவற்றின் உயிருக்கு ஆபத்தாகி விடுகின்றன. அதுபோல மக்கள் பயன்படுத்திய குப்பைகளை கண்டபடி கண்ட இடங்களில் வீசி எறியும்போது அவை சில நேரங்களில் விலங்குகளின் உயிருக்கு ஆபத்தாக நேரிடுவது உண்டு. யாரோ பயன்படுத்தி வீசி சென்ற இருமல் மருந்தை ஒரு பாம்பு இரை என நினைத்து அதை விழுங்கி உயிருக்கு போராடியது. அதை பார்த்த மக்கள் பாம்புகள் உதவி மையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக அங்கு வந்த தன்னார்வலர் மாலிக் சாதுரியமாக செயல்பட்டு பாம்பின் வாயில் இருந்த மருந்து பாட்டிலை அகற்றி பாம்பை பாதுகாப்பான வனத்தில் விடுவித்தார்.